நீங்க கட்டுற வீட்டுல முதல் வரி செங்கலை எப்படி கரெக்டா வைக்கிறதுன்னு ஷார்ட்டா சொல்றேன், ஷார்ப்பா கேட்டுக்கோங்க. இது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ மிஸ் ஆகாம சேவ் பண்ணிக்கோங்க. செங்கல், நீங்க செங்கல்ல வீடு கட்டுறீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான பிரிக்கை சூஸ் பண்ணிக்கோங்க. அது ஹேண்ட்மேட் பிரிக்கோ இல்ல மிஷின் கட் பிரிக்கோ சைட்ல வச்சு தரமா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அலைன்மெண்ட், பில்டிங்கோட அவுட்டர் சைஸும் ரூம் சைஸும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்க கட்டுற இந்த பிரிக் ஒர்க்கோட அளவு தான் ஃபியூச்சர்ல இந்த பில்டிங்கோட அளவாவே அமைய போகுது. பீம் அளவை பார்த்து தானே போட்டோம், ஸோ அதே அளவில் வச்சு கட்டிடலாமேன்னு அந்த தப்பை மட்டும் பண்ணக்கூடாது. ஏன்னா பீம்ல அங்கங்க டீவியேஷன் வர சான்ஸ் இருக்கு. ஷட்டரிங் போட்ட ஷீட்டு பிளைவுட் பெண்டா இருக்கலாம், இல்ல ஜாயின் பண்ற இடத்துல எங்கேயாச்சும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அதனால பீமை நம்பாம பிரிக் ஒர்க் பண்ணும்போது தனியா அதுக்காக மெஷர்மெண்ட் பண்ணுங்க. எப்படி பண்றது? ரூமோட கார்னர்ல காலம் பக்கத்துல ரெண்டு பக்கமும் கல்லு ஃபர்ஸ்ட் வைப்பாங்க. இதை கல் ஆஸ் பண்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த கல்லுக்கும் இந்த எண்ட்ல இருக்க கல்லுக்கும் மெஷர்மெண்ட் கரெக்டா செக் பண்ணிட்டு நூல் கட்டி விடணும். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லயும் மெஷர்மெண்ட் பண்ணி பக்காவா இருக்கான்னு நூல் கட்டிட்டு இருக்கும். இந்த நூலை லூசா கட்டக்கூடாது, ரொம்ப டைட்டா கட்டணும். இந்த நூலுக்கு ஏற்ற மாதிரி கட்டு வேலை போட்டுட்டு வர வேண்டியதான். இந்த மாதிரி எண்ட் டு எண்ட் மெஷர்மெண்ட் வச்சு நூல் கட்டி பக்காவா பிரிக் ஒர்க் பண்ணாலே உங்க பில்டிங் சூப்பரா வரும். நான் சொன்ன இந்த விஷயம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.